ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, சீஸிங் சேலஞ்சில் பார்ட் 3 தான். இன்றைக்கி நான் என்னென்ன வச்சு ட்ரை பண்ணுறேன்னா, அதே பார்ட் 1ல் பண்ண பட்ஸுமு, அப்புறம் பார்ட் 2ல் பண்ண பெப்பர் பவுடர், இதுதான் வச்சு பண்ண போகிறோம். ஒரு கர்ச்சீப்பு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? லாங் ரேஸ் வச்சு பண்ணுங்கள், ரொம்ப லாங் டைமாக பண்ணுங்கள், ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, நான் இது ரொம்ப நேரம் லாங்காக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கேன். நம்ம இப்போது சேலஞ்சுக்குள்ளே போயிடலாமா? வாங்க சேலஞ்சுக்குள்ளே போகலாம். கர்ச்சீப் கையிலே வச்சுக்கலாம். கண்ணில் தண்ணி தான் வருது. தும்பல் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்பா, கடலில் தள்ளி வருது. இப்போ பெப்பர் பவுடர் அழுகதான் வருது. அப்பா, அம்மா, அப்பா முடியலதான், இருந்தாலும் மறுபடி பண்ணுறேன். கண்ணெல்லாம் தண்ணியாக வருது. தொடச்சிக்கிறேன். அப்பா, ஆனால் இந்த சேலஞ்சு வெரி டீசெண்டாக பண்ணவே முடியாதுங்க. இது இப்படித்தான் இருக்கும். மூக்கெல்லாம் புண்ணே ஆயிடுச்சுங்க.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நீ அடுத்த பார்ட்டில் பார்க்கலாமா? என்னால் சுத்தமாக முடியல, மூக்கெல்லாம் எரியுது. அந்த பெப்பர் பவுடருக்கு இந்த இது உள்ளே விட்டது ரொம்ப எரியுது. கண்ணெல்லாம் வந்து பாருங்கள், நான் வந்து உட்கார்ந்தப்ப எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன்னு பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ வந்து அடுத்த நம்ம பார்ட்டில் பார்க்கலாம். ஓகே, இதோட இந்த சீசிங் சேலஞ்ச் ஓவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துக்கோங்க. ஓகே, பாய்.